இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போல்டில் எப்படி டேப்பிங் போட்டு அதோட சைஸை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஸ்க்ரூவோட சைஸோட போல்டோட சைஸ் சின்னதாக இருக்கும்போது டேப்பிங் போடுவாங்க. அந்த டேப்பிங்னா அதோட சைஸ் ஒரு M8ன்னு வச்சுக்கோங்களேன். டேப்பிங் போட்டு அதை M9ஓ M10ஓ அந்த மாதிரி 0.1 mm வந்து அதிகப்படுத்துவாங்க. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சில டூல்ஸ் இருக்குது. அதை வச்சு எப்படி டேப்பிங் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுதான் டேப்பிங் போகிறதுக்கு உண்டான டூல். டேப்பிங் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மிஷின் சுவிட்ச் போடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் டேப்பிங் மிஷின். இதில் M10 இப்போ நம்ம டேப் பண்ணுற அதாவது சைஸை மாற்ற போகிறத பார்த்தீங்கன்னா M8ஓட சைஸ் தான் மாற்ற போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து M8க்கு உண்டான டேப்பிங் டூல். இதிலே பார்த்தீங்கன்னா M6, M8, M10, M12 அந்த மாதிரி வேரியன்ட் இருக்குது. இதில் மேலே இருக்கிற அந்த புஷ் லிவர் இருக்குது பாருங்கள். இந்த லிவர் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபுள். இதில் மேலே இருக்கிற சைஸ் பார்த்தீங்கன்னா வேணுங்கிற இதுக்கு அந்த த்ரெட்டை வந்து நம்ம டைட்டாக லூஸ் பண்ணுறது மூலம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டேப்பிங் டூல் உண்டான சைஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இப்போது இந்த M8 வந்து இதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு டைட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் 17-18 அதாவது 17 உண்டான போல்ட்டு தான் டேப் போட்டு அதோட சைஸை அதிகப்படுத்த போகிறேன். இப்போது இந்த மாதிரி போல்ட்டை ஸ்பேனர் வச்சு பிடிச்சிட்டு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் டேப்பிங் போடுற இதை அதில் வச்சு லைட்டாக இதே போல் டைட் கொடுத்து திரும்ப ஆரம்பிச்சிங்கன்னா போதும், அதோட சைஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இதை நான் ஃபுல்லாக டேப் பண்ணிவிட்டு உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பாருங்கள் அந்த போல்டில் வந்து அந்த போல்ட் வந்து டைட் பண்ணவே முடியாது. இப்போ டேப் போட்ட பிறகு நான் உங்களுக்கு இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸ்டார்டிங் மட்டும்தான் ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அதை நீங்கள் டேப் பண்ண பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓரளவு லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டேப் பண்ணோன்னே இந்த சைட்லேருந்து அந்த சைடு வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போல்டு ஃபுல்லாகவே லாக் ஆக ஆரம்பிக்கும். இந்த டூல் பார்த்தீங்கன்னா நிறையா இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டூல் தான். இது பார்த்தீங்கன்னா எல்லா எலக்ட்ரிக்கல் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா டூல்ஸ் கடையிலேயே கிடைக்கும். இது போல் நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்படியும் டைட் பண்ணலாம், இல்லை போல்டையும் நீங்கள் ஸ்பேனர் போட்டும் டைட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃபுல்லாக அடியில் வரைக்கும் நமக்கு வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையிலே திருப்பிக்கலாம். பார்த்தீங்களா, அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் வந்து இதாகிடுச்சு, டேப்பிங் முடிஞ்சது. இப்போ இந்த போல்டில் போட்டோடனே ஃபுல்லாக செட் ஆக ஆரம்பிச்சிடும் பாருங்கள். இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா M8. அவ்வளோதான், முடிஞ்சது. இது போல் தான் டேப்பிங் வந்து போடுவாங்க. இது போல் மேலும் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.